சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க இருக்கின்ற விடயங்கள், உலகின் பல பகுதிகளில் பருவநிலை மாற்றத்தின் தாக்கம் நாளுக்கு நாள் தீவிரமடைந்து வருகின்ற நிலையில் ஐரோப்பா, லத்தீன் அமெரிக்கா மற்றும் தெற்காசிய நாடுகள் அடுத்தடுத்து இயற்கை பேரிடர்களை எதிர்கொண்டு வருகின்றன. வரலாறு காணாத வெப்ப அலை, பேரழிவு, நிலநடுக்கம், கட்டுப்பாடின்றி பரவும் காட்டுத்தீ மற்றும் கனமழை காரணமாக கோடிக்கணக்கான மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. உலகளாவிய காலநிலை மாற்றத்தின் தீவிரத்தை மீண்டும் உணர்த்தும் வகையில் இந்த நிகழ்வுகள் சர்வதேச அளவில் பெரும் கவலையை ஏற்படுத்தியுள்ளன. ஸ்பெயினை உலுக்குகின்ற கடுமையான வெப்ப அலையும் மனித மற்றும் பொருளாதார தாக்கங்களும், பேரழிவு நிலநடுக்கத்திற்கு பிறகு வெனிசுலாவில் இடம்பெற்று வருகின்ற மீட்புப் பணிகள் மற்றும் தேசிய துக்க அறிவிப்பு, தெற்கு பிரான்சில் வேகமாக பரவி வருகின்ற காட்டுத்தீ மற்றும் அவசர வெளியேற்ற நடவடிக்கைகள், இந்தியாவில் தலைநகர் டெல்லி மற்றும் என்சிஆர் பகுதிகளை பாதித்துள்ள கனமழை, சிவப்பு எச்சரிக்கை மற்றும் பருவமழையின் தீவிரம் என்று உலகின் பல பகுதிகளை ஒரே நேரத்தில் சோதனைக்கு உள்ளாக்கியுள்ள இந்த முக்கியமான சர்வதேச பேரிடர் செய்திகளின் முழுமையான விவரங்களை நாங்கள் பார்க்கலாம். உலகளாவிய பசுமையில்ல வாயு உமிழ்வை குறைப்பதில் முன்னோடியாக திகழும் ஐரோப்பிய ஒன்றியம் தற்பொழுது தன் வாசலிலேயே காலநிலை மாற்றத்தின் கொடூர பிடியில் சிக்கி திணறி வருகின்றது. கடந்த ஜூன் மாதம் ஐரோப்பாவின் பல பகுதிகளில் 40 டிகிரி செல்சியஸை தாண்டி பதிவான அசுர வெப்ப அலை கண்டத்தின் முக்கியமான வணிகங்கள், ரயில் போக்குவரத்து மற்றும் மின் உள்கட்டமைப்புகள் தற்போதைய புவி வெப்பமயமாதலை எதிர்கொள்ள தயாராக இல்லை என்பதை அப்பட்டமாக வெளிப்படுத்தி இருக்கின்றது. இதன் காரணமாக வரலாறு காணாத வெப்பத்தால் ஸ்பெயினில் மட்டும் 1000 கூடுதல் இறப்புகள் நிகழ்ந்துள்ளதாகவே அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜெர்மனியில் பல ரயில்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதுடன் கடும் வெப்பத்தால் இரும்பு தண்டவாளங்கள் வளைந்ததால் ஸ்வீடனில் ஒரு சரக்கு ரயில் தடம் புரண்டு பெரும் விபத்திற்குள்ளாகியுள்ளது. வெப்ப அலைகள் என்பது வெறும் அமைதியான வானிலை நிகழ்வு அல்ல என்ற நிலையிலிருந்து ஐரோப்பிய பொருளாதாரத்தின் மொத்த உற்பத்தியை தீர்மானிக்கின்ற ஒரு பேரியல் மாறி என்ற நிலைக்கு அதிகாரப்பூர்வமாக மாறியுள்ளது. ஐரோப்பிய ஒன்றியத்தின் காலநிலை ஆணையர் வோப்கே ஹெக்ஸ்ட்ரா இந்த ஆண்டின் பிற்பகுதியில் ஐரோப்பிய ஒன்றியம் முழுவதற்குமான காலநிலை மீள்திறன் திட்டத்தை வகுக்கவுள்ளதாக தெரிவித்துள்ளார். அடுத்து கடந்த ஜூன் 24 அன்று வெனிசுலாவில் வடமத்திய பகுதியை உலுக்கிய 7.2 மற்றும் 7.5 டிக்டர் அளவிலான மிக உக்கிரமான இரட்டை நிலநடுக்கங்கள் ஒட்டுமொத்த நாட்டையும் நிலைகுலைய செய்திருக்கின்றது. ஒரு நூற்றாண்டு காலத்தில் கன்றாத இந்த அசுர பேரழிவில் சிக்கி பலியானவர்களின் எண்ணிக்கை தற்போது 2295 கடந்துள்ளதாக அதிகாரப்பூர்வ தகவல்கள் கூறுகின்றன. இந்நிலையில் நிலநடுக்கத்தால் உயிரிழந்த லட்சக்கணக்கானோர் நினைவாகவும் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையிலும் வெனிசுலாவில் 7 நாட்கள் தேசிய துக்க காலம் அனுசரிக்கப்படும் என்று தற்காலிக அதிபர் டெல்சி தெரிவித்திருந்தார். ஐக்கிய நாடுகள் சபையின் சமீபத்திய 8வது நிலைமை அறிக்கையின்படி வெனிசுலாவின் தற்போதைய கள நிலவரத்தில் அதிகாரப்பூர்வமாக 2295 பேர் உயிரிழந்துள்ளார்கள் மற்றும் 11,260க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளார்கள். பல்லாயிரக்கணக்கான மக்கள் இன்னமும் இடிபாடுகளுக்குள் காணாமல் போயுள்ளதாக அஞ்சப்படுகின்றது. முதன்மை நிலநடுக்கத்தை தொடர்ந்து இதுவரையில் 782க்கும் மேற்பட்ட தொடர் நில அதிர்வுகள் பதிவாகியுள்ளதால் மீட்புப் பணிகள் மிக கடுமையான சவாலை எதிர்கொண்டுள்ளன. ஷட்லைட் தரவுகளின்படி சுமார் 58,870க்கும் மேற்பட்ட கட்டடங்கள் முற்றிலும் இடிந்து தரைமட்டமாகியுள்ளன. குறிப்பாக லா ஹுயிரா மாநிலம் மிக மோசமான உள்கட்டமைப்பு அழிவை சந்தித்துள்ளது. அதிபர் டெல்சி ராக்ரிஷின் உருக்கமான அறிக்கையில் பாதிக்கப்பட்டவர்கள் நினைவாக இன்று மாலை முதல் 7 நாட்களுக்கு தேசிய துக்க தினம் அனுசரிக்கப்படும். இந்த துயரமான நள்ளிரவு வேளையில் பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு குடிமகனுடனும் வெனிசுலாவின் ஆன்மா துடிக்கின்றது. அவர்களை நாங்கள் கைவிட மாட்டோம் என்று தெரிவித்துள்ளார். அடுத்து கடந்த ஜூன் மாத இறுதியில் மேற்கு ஐரோப்பாவை வாட்டி வதைத்த வரலாறு காணாத அசுர வெப்ப அலையை தொடர்ந்து பிரான்ஸ் நாடு தற்பொழுது கடுமையான வறட்சியை எதிர்கொண்டுள்ளது. இதன் விளைவாக தெற்கு பிரான்சில் இன்று பலத்த காற்றினால் உக்கிரமடைந்த பல காட்டுத் தீக்களை அணைக்கின்ற பணியில் 800க்கும் மேற்பட்ட தீயணைப்பு வீரர்கள் மிக கொடூரமாக போராடி வருகின்றார்கள். மத்திய தரைக்கடல் துறைமுக நகரமான மார்ஷேயின் மேற்கு எல்லையில் ஏற்பட்டுள்ள காட்டுத் தீயின் தற்போதைய கடல் நிலவரத்தின்படி ஒன்றிணைந்த தீ விபத்துக்களாக மார்ஷே பகுதியில் ஏற்பட்ட 3 வெவ்வேறு காட்டுத்தீக்கள் தற்பொழுது ஒன்றாக இணைந்து சுமார் 1210 ஹெக்டேர் பரப்பளவை எடுத்து சாம்பலாக்கியுள்ளதாக உள்துறை அமைச்சர் லாரன் நூனஸ் தெரிவித்தார். ஸ்பெயின் எல்லை அருகே உள்ள ஆட் நிர்வாகத்துறை பகுதியில் மூண்ட மிகப்பெரிய காட்டுத்தீயில் மட்டும் சுமார் 9,000 ஹெக்டேர் நிலம் முற்றிலும் நாசமாகியுள்ளது. பலத்த சூறாவளி காற்று வீசுவதால் 800க்கும் மேற்பட்ட தீயணைப்பு வீரர்களால் தீயை கட்டுப்படுத்த முடியாமல் திணறி வருகின்றார்கள். கேன்ஸிலிருந்து சுமார் 35 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஃப்ரெஜஸ் சுற்றுலா நகரின் அருகாமையிலும் தீ பரவியதால் அங்கிருந்த 6 முகாம்களிலிருந்து 2000க்கும் மேற்பட்ட மக்கள் மேலும் சுற்றுலா பயணிகள் அவசரமாக வெளியேற்றப்பட்டார்கள்.
மத்திய கிழக்கில் போர் மேகங்களும் புதுடில்லியில் இந்தியா ஜப்பான் உச்சி மாநாடு நடந்து வருகின்ற வேளையில் ஐரோப்பாவில் தீவிரமடைந்துள்ள இந்த சுற்றுச்சூழல் பேரழிவு உலக நாடுகளை பெரும் அதிர்ச்சியடைய செய்துள்ளது. தொடர்ச்சியான உயர் வெப்பநிலை, மிக குறைந்த ஈரப்பதன் மற்றும் வறண்ட தாவரங்கள் காரணமாக காட்டுத்தீ அபாயம் மேலும் மோசமாகும் என்று உலக வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. அடுத்த வாரம் பிரான்சில் மீண்டும் ஒரு கடுமையான வெப்பநிலை தாக்கக்கூடும் என்று அந்த நாட்டு வானிலை மையம் எச்சரித்திருக்கின்ற பின்னணியில் இது மேலும் சர்வதேச பொருளாதார விநியோக சங்கிலிகளுக்கு அச்சுறுத்தலுக்கு உள்ளாக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. சர்வதேச அளவில் பல்வேறு புவிசார் அரசியல் முரண்பாடுகளுக்கிடையே இந்தியாவின் வடகிழக்கு மாநிலங்களில் அசுர வெள்ளப்பெருக்கு நீடித்து வருகின்ற வேளையில் நாட்டின் தலைநகரான புதுடில்லியில் தற்பொழுது கடுமையான இயற்கை சீற்றத்திற்கு ஆளாகியுள்ளது. டெல்லி மற்றும் தேசிய தலைநகர் பிராந்தியத்தின் பல பகுதிகளில் வியாழக்கிழமை அதிகாலை முதல் இடியுடன் கூடிய அசுர கனமழை கொட்டி தீர்த்து வருகின்றது. இதன் காரணமாக நிலவி வந்த கடுமையான கோடை வெப்பம் மற்றும் அதிக ஈரப்பதத்திலிருந்து மக்களுக்கு பெருமளவு நிவாரணம் கிடைத்துள்ள போதிலும் மழையின் தீவிரம் அசுர வேகத்தில் அதிகரித்துள்ளதால் இந்திய வானிலை ஆய்வு மையம் தனது எச்சரிக்கையை மஞ்சள் எச்சரிக்கையிலிருந்து நேரடியாக சிவப்பு எச்சரிக்கையாக உயர்த்தி அதிரடி உத்தரவு பிறப்பித்துள்ளது. டெல்லி, நொய்டா மற்றும் காஷியாபாத் ஆகிய பகுதிகளில் மேகமூட்டமான அசுர சூழலுடன் விழித்தெழுந்த மக்களுக்கு IMD விடுத்துள்ள அடுத்த 5 நாட்களுக்கான தீவிர வானிலை எச்சரிக்கைகளின்படி டெல்லி NCR பிராந்தியத்தில் மிக கனமழை பெய்வதற்கு வாய்ப்புகள் உள்ள அதே வேளையில் தரைக்காற்றின் வேகம் மணிக்கு 40 முதல் 50 கிலோமீட்டர் வரையில் மிக உக்கிரமாக இருக்கும் என்று எச்சரிக்கப்பட்டுள்ளது. இந்திய வானிலை ஆய்வு மையத்தின் அதிகாரப்பூர்வ முன்னறிவிப்பின்படி வரும் ஜூலை 6ஆம் தேதி வரையில் தேசிய தலைநகரில் இடியுடன் கூடிய கனமழை, அதீத மின்னல் மற்றும் மேகமூட்டமான சூழல் தொடர்ந்தும் நீடிக்கும். தென்மேற்கு பருவமழை இன்னும் டெல்லியை அதிகாரப்பூர்வமாக வந்தடையவில்லை என்றாலும் அது உத்தரப்பிரதேசத்தின் பல பகுதிகளுக்குள் அசுர வேகத்தில் முன்னேறி தலைநகரையும் அண்டை மாநிலங்களான பஞ்சாப், ஹரியானா மற்றும் ராஜஸ்தானையும் நோக்கி சீராக நகர்ந்து வருகின்றது. பருவமழை மேலும் முன்னேறுவதற்கு சாதகமான வளிமண்டல அடுக்கு நிலைகள் நிலவி வருகின்றன. மத்திய கிழக்கிலும் ஐரோப்பாவிலும் உலகப் போரின் முனைகள் தீவிரமடைந்துள்ள சூழலில் தில்லியில் இயற்கை காட்டி வருகின்ற இந்த அசுரமுகம் சர்வதேச ராஜேந்திர பயணங்களுக்கு சவால் விடுக்கும் வகையில் அமைந்துள்ளது. அடுத்து புனித பயணம் சென்ற பிக்குகளை பிக்கப் ட்ரக் மோதி தள்ளியதில் 8 பிக்குகள் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த துயர சம்பவம் தாய்லாந்தின் முக்தஹான் மாகாணத்தில் இடம்பெற்றுள்ளது. குறித்த பகுதியில் துறவிகள் குழுவினர் புனித பயணம் மேற்கொண்டார்கள். வீதியால் சென்று கொண்டிருந்த துறவிகள் இளைப்பாறுவதற்காக வீதிக்கரையே நின்றார்கள். பின்னர் அதே வீதியால் பிக்குகள் மீண்டும் பயணத்தை ஆரம்பித்தார்கள். பிக்குகள் வரிசையாக தமது பயணத்தை அமைதியாக மேற்கொண்டிருந்தனர். அப்போது வீதியின் எதிர் திசையில் பயணித்த பிக்கப் ட்ரக் கட்டுப்பாட்டை இழந்து பிக்குகளை மோதியுள்ளது. இதன்போது புனித பயணத்தில் இருந்த பிக்குகள் பலர் தூக்கி வீசப்பட்டதில் 8 பேர் உயிரிழந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அத்துடன் 20க்கும் மேற்பட்ட பிக்குகள் காயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. விபத்தை ஏற்படுத்திய பிக்கப் ட்ரக் வாகனத்தை 11 வயது சிறுவன் செலுத்தியுள்ளான் என்பதும் தெரியவந்துள்ளது. இவை அண்மையில் வெளியான சமூக மீடியாவின் உலக செய்தி அறிக்கையாக பார்க்கப்படுகின்றது. மீண்டும் மற்றொரு செய்தி அறிக்கையில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய சமூக மீடியா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சமூகமீடியா.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.